ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது நித்ய லக்ஷ்மி ஹோட்டல். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நொய்யில் இருக்குதுங்க. நொய்யில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டு கரூர் போகிற வழியில் அந்த இடைப்பட்ட கேப்பில் அந்த நொய்யல் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த ஊரில் இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப பிரபலமான ஹோட்டல். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வாழை இலை பரோட்டா செய்கிறாங்க. சிக்கன் வாழை இலை பரோட்டா ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. அது இல்லாத வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. அதாவது சைவம் அசைவம் ரெண்டுமே. மீன், கிரில் சிக்கன், அப்புறம் முட்டை ஆம்லேட், ரோஸ்ட் எது வேணால் போட்டு கொடுப்பாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் போய் சாப்பிட்டு பார்த்துட்டா ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நீங்கள் மறக்காமல் கரூர் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நொய்யல் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருக்குதுங்க. அங்கே இறங்கி இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும்.